என்னன்ட்டு பார்க்க போகலாம். நெக்ஸ்ட்னு பார்க்க போகிற டிராக்டர் என்ன பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு மகேந்திரா 410DA பூமுத்துறாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. ஹெச்பி 42 ஹெச்பி. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. இந்த டிராக்டரில் இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குங்க. பிரேக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் பிரேக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரிஜினல் டயருங்க. ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிலிம் டாப்பு ஹூக்கு பட்டு பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. நம்ம போட்டிருக்க 3 வண்டியுமே இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க.